ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஜெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நைஃப் ஷார்ப்னர். அதாவது கத்தி, அருவாமனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சாணம் பிடிக்கிறது வழக்கம் வீட்டில் ரொம்ப நாள் யூஸ் பண்ணி. ஸோ அதுமாதிரி அது வந்து ஊர் போயிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கடையில் கொடுத்து சாணம் பிடிக்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து பண்ணுற மாதிரியான ஒரு கேஜெட் தான் இது. ஸோ இதில் வந்து நம்ம எப்படி சாணம் பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா 3 லேயர் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம இப்படி இது பண்ணுறது மூலிமா, ஷார்ப் பண்ணுறது மூலிமா ஷார்ப் பிடிச்சிக்கிறதுக்கு கிரிப்னஸும் இருக்குது. 3 இது லேயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 3 இதில் நம்ம பண்ணிக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான கத்தி வேணாலும் நம்ம சாணம் பிடிச்சிக்கலாம். பெருசு இல்லை சின்னதாக அது கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாக சாணம் பிடிச்சிக்கலாம் அப்படி தேய்க்கிறது மூலிமா. ஸோ இது வந்து ஈஸி நமக்கு இது பண்ணுறதுக்கும், கிரிப்னஸும் வந்து நமக்கு இருக்கும். இப்போ ஹேண்டில் பேரை நம்ம டைட்டாக ஹோல்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணுறது மூலிமா இதாக இருக்கும். இது வந்து நம்ம கடையில் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு கத்தி சாணம் பிடிக்கிறதுக்கு எப்படியும் வந்து 80 to 100 ருபீஸ் கேட்பாங்க. ஸோ இதோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 125 ருபீஸ் தான் வரும். ஸோ 125 ருபீஸ்க்கு இது வாங்கலாம். ஸோ இந்த வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதோட இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதை வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து க்ளீனும் பண்ணிக்கலாம். அதை மிடில் இருக்கிறத இதை எடுத்து நம்ம உள்ள ட்ரெஸ் மாதிரி எதாவது வருது அப்படின்னா கூட நம்ம எடுத்துகிட்டு இதை இது பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பின்னாடி சைடு இப்போ திருப்பி பார்க்கலாங்க. ஸோ இதை வந்து கிரிப்னஸ்க்காக இங்கே ரப்பர் கொடுத்துருக்காங்க, மூவ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நான் கிளாத் மேலே வச்சுருக்கனால கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ நீங்கள் தரையில் வந்து வச்சு இது பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக. அடுத்து பார்க்க போகிற கேஜெட் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஃபர்னிச்சர் மூவர் இது. ஸோ இதோட ரேட் 499. ஸோ இது மூலிமா வந்து ஃபர்னிச்சர்லாம் வந்து நம்ம லிஃப்ட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து தூக்கிறதுக்கு வசதியாக வந்து முன்னாடி அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ வீலும் இருக்கிறனால இதை தூக்கிட்டு இந்த 4 வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 வீலில் நம்ம எது வேணாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி, இப்போ 2 வீல் வேணால் 2 வீல் வச்சுக்கலாம், இல்லை 4 வேணால் 4 சைடில் 4 வச்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதை இது வந்து 150 கிலோ வெயிட் வரைக்கும் தாங்கும் அது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது பிளாஸ்டிக் மெட்டீரியல் வீல் இருக்குது. லிஃப்ட் பண்ணக்கூடிய இந்த லிவர் பார்த்திங்கன்னா இது வந்து இரும்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து யாராவது நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.